நாங்கெல்லாம் இந்த ஊரை சேர்ந்தவங்க. நாங்கள் இங்கே இலை எடுத்துக்கோங்க, நீங்கள் இந்த வழியில் வர்றாங்கன்னு சொல்லவும் நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து இப்போ ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த ஆட்சி என்ன ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது? இப்போ 12 ரூபா 12 ரூபாய்க்கு ரேஞ்சுக்குள்ள போகுதுங்க. எங்களால் கூலி கொடுத்து நாங்கள் எஸ்டேட் மெயின்டைன் பண்ணி எங்களால் சம்பாதிக்க முடியறதுல பொருளாதாரம். சொந்த நிலமா உங்களுக்கு? எல்லாம் அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா ஒரு ஏக்கரா நாங்கள் வச்சு அதை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்க தேயிலை தோட்டத்தில் விளையிற இந்த தேயிலைய பறிச்சு நீங்களே கொண்டு போட்டு எடுத்துட்டு போய் ஏஜென்ட்ல போட்டு அங்கிருந்து ஃபேக்டரியில எடுத்துட்டு போறாங்க. எங்களுக்கு வந்து அம்மா இருக்கும்போது மானியம் கொடுத்துருந்தாங்க, 2 ரூபா 3 ரூபா அந்த மாதிரி மானியம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த மானியம் எல்லாம் எதுவும் இல்லை. அடுத்தது நீங்க தான் வருவீங்க, வந்தீங்கன்னா எங்களுக்கு மானியம் கொஞ்சம் சேர்த்து தரணும். வாழ்வாதாரத்துக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். நாங்கெல்லாம் இதை நம்பி குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம். வேலை செஞ்சு எங்களுக்கு ஒரு பிஞ்சனு கூட வர மாட்டேங்குது. கேட்டாக்கா உங்களுக்கு வயசாகட்டும், 58 வயசு ஆயிடுச்சுங்க, நடக்க முடியல அப்படின்னா, காலு வலி, எனக்கு இடுப்பு வலிங்க. வீடெல்லாம் கட்டி கொடுத்தோம். ஒரு நாள் வேலை திட்டத்தில் முழுசா கொடுக்கல. வேலையே இல்லைங்க, கஷ்டப்பட்டு இருக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கிலோ வந்து தலை பறிப்பீங்க? வருஷத்துக்குன்னு ஒரு 2000 கிலோ 2000 கிலோ பறிப்பீங்க. இலை மழை நல்லா இருந்து கிளைமேட் நல்லா இருந்துச்சுன்னா 1000 கிலோ அளவுக்கு கிடைக்கும். இல்ல வெயிலாகி மழை கரெக்டா இல்லைன்னு நமக்கு அதுவும் இல்லை. எவ்வளவு நாள் இட விட்டு பிரிப்பீங்க? ஒரு மாசம் 1.5 மாசத்துக்குள்ள. ஒரு மாசம் பறிச்ச பிறகு மறுபடியும் 1.5 மாசம் கழிச்சு மறுபடியும் செடி எவ்வளவு நாள் எத்தனை வருஷத்துக்கு இருக்கும்? 2 வருஷம் 3 வருஷம் வந்து புதுசா போடும்போது 2 வருஷம் ஆகும். எத்தனை வருஷம் பலன் கொடுக்கும்? 3 வருஷம் 4 வருஷம் ஆனது மறுபடியும் அது தலைக்கிறதுக்கு 6 7 8 மாசம் வரும். ரைட், வரட்டும்மா, ஆட்சி வரட்டும். பச்சை தேயிலைக்கு அம்மா வந்து 2 ரூபா கொடுத்தாங்க. நான் கொஞ்சம் அதிகமா கொடுக்குறேன். வீடு கட்டி